நல்ல ஃபில்லிங்காக ஒரு சோல் சாட்டிஸ்ஃபைங் மீல் வேணும்னு நினச்சா சோலே புலாவ் இஸ் அ குட் சாய்ஸ். சோலே மசாலாவை சேர்த்து செய்கிற இந்த புலாவ் ரொம்ப அரோமேட்டிக்காக ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப யம்மியாக இருக்கும். தட்ஸ் ஃபார் ஷுவர். வெள்ளை கொண்டக்கடலையை ஓவர் நைட் சோக் பண்ணி இதை பாயில் பண்ணி வச்சுக்கணும். இந்த புலாவுக்கு பேனில் நெய்யும் எண்ணெயுமா சூடு பண்ணிவிட்டு இதோட ஹோல் கரம் மசாலா 2 பே லீஃப் சேர்த்துட்டுருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் பொரிய விட்டுட்டு ஒரு நறுக்கின வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுடணும். இது ஆல்மோஸ்ட் 3/4 இது வதக்கி இருக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 2 பச்சை மிளகா 2 தக்காளியோட பியூரியை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறது கவர் பண்ணி குக் பண்ணால் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய்டும். இப்போ 1 ஸ்பூன் சோலை மசாலா, 1 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், கொஞ்சம் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ பாயில் பண்ணி வச்சுருக்கிற சென்னாவையும் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, நான் ரைஸுக்கும் தேவையான உப்பையும் நான் சேர்த்துருக்கேன். நான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் 2 கப்பு பாஸ்மதி ரைஸை நான் குக் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஜென்டிலாக இதை டாஸ் பண்ணி விட்டுடணும். இந்த கிரெயின்ஸ் எல்லாம் உடையாதுக்கு இதை ஜென்டிலாக இதை டாஸ் பண்ணி விடணும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மேலாக நம்ம நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்தாக்க இது ஆல்மோஸ்ட் ரெடி. பட் இது ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். நான் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை 1 நிமிஷம் போல் இதை கவர் பண்ணி குக் பண்ணாக்க நமக்கு சோலை புலாவ் இஸ் ரெடி. மேலாக ஃப்ரை பண்ண பன்னீர், இதோட ஃப்ரைட் ஆனியன்ஸ் அண்ட் கொத்தமல்லியை சேர்த்து போட்டாக்க இது ரெடி.